வணக்க மக்களே, நம்ம ஸ்ரீ செந்தூர்முருகன் கிராக்கர்ஸில் இன்றைக்கி என்ன பட்டாசு பார்க்க போகிறோம்னா, விமலம் பிராண்டில் வந்து வேலண்டைன் ஸ்ப்ரிங் 30 ஷார்ட் மல்டி கலர் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதில் மொத்தம் 6 வெரைட்டிஸான கலர் வந்து நம்மளுக்கு டிஸ்ப்ளே ஆகும். ரெட்டு, க்ரீனு, ரெட் அண்ட் க்ரீனு, ஒயிட்டு, எல்லோ, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிராக்லிங் ஃபங்க்ஷனோட வரும். ஸோ அதோட அவுட்புட் எப்படி இருக்குதுன்னு செக் பண்ணி பார்த்துடலாம்.